ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரிட்ஜ் டீப் கிளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ட்ரே எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொன்றா கழட்டி வந்து எடுத்துக்கிறேன். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்மால் சைஸ் தான். இது வாங்கி கிட்டத்தட்ட வந்து 8 இயர்ஸ் வந்து ஆகப்போகுது. இப்போ வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் வந்ததில்ல, நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அந்த ட்ரே எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற விம் லிக்விடு வச்சுட்டு வாஷ் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சோப் விட வந்து இந்த மாதிரி லிக்விட் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த திட்டாக வந்து பிடிக்காது. நீங்கள் காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளைனாக இருக்கும். அந்த சோப்பு கரை எதுவுமே இருக்காது. லிக்விட் வந்து இதுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வெளியில் கொண்டு வந்து காய வச்சிட்டேன். ஊஞ்சல் வந்து முன்னாடி பால்கனியில் மாட்டியிருக்கோம். அந்த ஊஞ்சலில் வந்து துண்டு ஒன்று விரித்து போட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து எல்லாத்தையுமே வச்சு காய வச்சிட்ருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதும், தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் முன்னாடி அந்த திட்லமே வந்து கொஞ்சம் வந்து காய வச்சு எடுத்துட்டேன். இங்கே கொஞ்சம் நல்லாவே வந்து வெயில் படும், சீக்கிரமே வந்து ட்ரை ஆகிடும். இந்த ட்ரை ஆகிற கேப்பில் வந்துட்டு உள்ளே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து நம்ம டீப் க்ளீன் வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வந்துட்டு விம் லிக்விடு தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு விம் லிக்விட் எடுத்துகிட்டு ஒரு 3/4 பாட்டில் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா வந்து ஷேக் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா நல்லா வந்து கரை ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து டீப்பாக வந்து க்ளீன் ஆகிடும். அதே மாதிரி வந்து 2 கிளாத் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய கரை எல்லாத்தையுமே வந்து தொடச்சி எடுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இன்னொரு கிளாத் மைக்ரோ ஃபைபர் கிளாத்தாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப டீப்பாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம், சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். 2 கிளாத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு கிளாத்தில் வந்து அந்த கரையெல்லாம் தொடச்சி எடுக்கிறதுக்கு, இன்னொன்றில் வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்து க்ளீன் ஆகிரும். துடைக்கிறது வந்து பெரிய வேலையில் ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், டீப்பாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த டோரில் இருக்கிற இந்த 4 சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ரப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ரப்பரில் அதை வந்து அதே மாதிரி லிக்விடவே ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டோம் அப்படின்னா டீப்பாக வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் மேலே டாப்பில் வந்துட்டு ஒரே ஒரு பிளான்டர் மட்டும் வச்சுருக்கேன். அங்கேயுமே வந்து இந்த லிக்விடே ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். மைக்ரோ ஃபைபர் கிளாத் யூஸ் பண்ணுறதுனால தண்ணி வந்து சீக்கிரம் அப்சர்வ் ஆகும். அது இல்லாமல் சீக்கிரம் வந்து தொடச்சதுக்கப்புறம் ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் வந்து இந்த கிளாத் வந்து யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் டோரு எல்லாத்தையுமே வந்து தொடச்சி எடுத்துட்டேன். இந்த லிக்விடே வச்சு ஸ்ப்ரே பண்ணி வந்து தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்தாச்சு. ஒரு 15 மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். டோர் ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்துட்டு அந்த உள்ளே ஏதாவது ஸ்மெல் இருந்தால் கூட நம்ம ஓப்பன் பண்ணி வைக்கிறனால அந்த ஸ்மெல் எல்லாமே வந்து போயிடும். அதுக்கப்புறமா வெளியில் காய வச்சுருந்தது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொன்றா எடுத்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்ரிட்ஜில் வந்து ஃபிட் பண்ணுறது எல்லாமே வந்து ஃபிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது உள்ளே இருந்த திங்ஸஸ் எல்லாமே. நான் வந்து கொஞ்சம் நியூவாக வந்து ஆர்கனைசர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். டிமார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது தான். இந்த பாக்ஸில் வந்துட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்து இதில் போட்டு வச்சுக்கிறேன். அந்த பேக்கெட்டாக இருக்கிறத கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து இடமே கொஞ்சம் சேவ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஒரு ட்ரே இதுவுமே வந்து டிமார்ட்டில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ட்ரேயில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணாத மாவு ஐட்டம்லாம் இருக்குல்ல, கோதுமை மாவு, அதுக்கப்புறமா ரவை, பஜ்ஜி மாவு அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து இந்த ட்ரேயில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
மாவு ஐட்டம் எல்லாமே வந்து வெளியில் வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து பூச்சி பிடிச்சிரும். அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் தான் எப்போவுமே வந்து ஸ்டோர் பண்ணுவேன். ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த ட்ரேவும் வந்து டிமார்ட்டில் வாங்கினது தான். இதில் வந்துட்டு நம்ம உடச்சி யூஸ் பண்ண பேக்கெட்லாம் இருக்குல்ல, அது வந்து இந்த பேக் கிளிப் போட்டு அது எல்லாத்தையும் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம யூஸ் பண்ணது போக மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து இந்த ட்ரேயில் வந்துட்டு வச்சு ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நமக்கு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப கிடைக்கும் இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறப்போ. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மேட்டு, ஃப்ரிட்ஜ் மேட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து அமேசானில் வந்து வாங்கியிருந்தேன். ஸ்மால் சைஸ் ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறனால நான் வந்து 3 பீஸ் இருக்க மாதிரி தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், பிளாக், அதுக்கப்புறம் பிங்க், அப்புறம் ப்ளூ கலரு. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது 166 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பாக்ஸில் வந்துட்டு நான் வெல்லம் வந்து இதில் போட்டு வச்சுக்கிறேன். வெல்லமே வந்து நான் வந்து வெளியில் வைக்க மாட்டேன். ஏன்னா எறும்பு வந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பட்டர் வந்து யூஸ் பண்ணது போக மீதி இருந்துச்சு. அதை வந்து ஒரு குட்டி கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சாமிக்கு வைக்கக்கூடிய பூ எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தான் யூஸ் பண்ணுவேன். அடியில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர், அதுக்கு மேலே பூ வச்சு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சோன்னா கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு வந்து வரும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால தான். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜு மேட் எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கிறேன். ரொம்ப வந்து அழகாக இருந்தது. அந்த கலர்ஃபுல்லாக வந்து அட்ராக்டிவாக இருந்தது. நான் வந்து ஆர்டர் பண்ணது வந்து வேறு வேறு கலர் தான். பட் ஆனால் வந்து எனக்கு ரிசீவ் ஆனது இந்த வேறு வேறு கலரில் கிடச்சிது. இருந்தாலும் வந்து ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு விட்டுட்டேன். மறுபடியும் வந்து ரிட்டன் போடல. நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட்டு ட்ரேயில் வந்துட்டு முட்டை வந்து வச்சுக்கிறேன். முட்டை வந்து கொஞ்சம் நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம் அடிக்கடி யூஸ் பண்ணுறனால. அதனால் அதை ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். செகண்ட் ட்ரேயில் வந்துட்டு இந்த 2 பேஸ்கட் ஆர்கனைசர் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் டோரில் இருக்கிறதுல வந்துட்டு பஞ்சாமிரதம், அதுக்கப்புறம் குல்கந்து, அது எல்லாமே வச்சுக்கிறேன். ஸ்வீட்டு வந்து மோஸ்ட்லி வந்து இதில் தான் வைப்போம். வெளியில் வச்சா சீக்கிரம் வந்து எறும்பு வந்துடும். அதனால் வந்து உள்ளே தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் லைன் டேட்ஸு, சிரப் அது எல்லாத்தையுமே வந்து இங்கே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிறதுல வந்து ஊறுகாய், பீனட் பட்டர், அதுக்கப்புறம் பட்டர் வந்து வச்சுருந்த கண்டெய்னர். அதுக்கப்புறம் இங்கே கீழே வந்து இந்த லாங் ட்ரேயில் வந்துட்டு பூவு, அதுக்கப்புறம் அந்த வெல்லம் அதை வந்து இதில் ஸ்டோர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சீஸு, அப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப் அதை வந்து அது பக்கத்தில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டேன். நான் வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறப்போ காய்கறி எல்லாமே வந்து தீந்துருச்சு. கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி வந்து சந்தை நாங்கள் இருக்க ஏரியாவில். அந்த நாள் பார்த்து தான் கரெக்டாக பிளான் பண்ணி க்ளீன் பண்ணேன். ஸோ அதனால் வந்து நைட்டு தான் வந்து போய் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் வந்து அந்த நைட்டே வந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இந்த ஆர்கனைசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த ஆர்கனைசர் வந்து மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். செட் ஆஃப் 5 பீஸ் வந்து வந்துருந்துச்சு. ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. இது கிட்டத்தட்ட 1/2 கிலோ அளவுக்கு வந்து காய் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணலாம். கீழே வந்து ஒரு ஃபில்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ட்ரே, அது வந்து அப்படியே தண்ணி எல்லாமே வந்து ஃபில்டர் ஆகி கீழே வந்து வந்தது. அதுக்கப்புறமா கத்திரிக்காய், வெண்டங்காய், முருங்கைக்காலாம் வந்து கட் பண்ணி நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணோன்னா ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து எப்போவுமே வந்து காம்பை வந்து கிள்ளி ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர், மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை அப்படி தான் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு கருவேப்பிலை வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு கவர் பண்ணிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால தான் அதில் அந்த தண்ணி எல்லாமே வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து நான் வந்து டைரெக்டாகவே வந்து ஒரு கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அப்புறம் மல்லி இலை வந்து கீழே அந்த தண்டு பகுதி வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து வரும். மல்லி இலை ஸ்டோர் பண்ணிவிட்டு மேலே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். அடியில் வந்து அந்த ட்ரே மாதிரி இருக்குது, ஃபில்டர் ஆகி வருது. அதனால் அதில் வந்து கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து போடலை. காய் எல்லாமே எடுத்து
ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. தக்காளி வந்துட்டு வெயில் சீசன் அப்படிங்கிறனால ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரம் வந்து அழுகிருது. இந்த ஒரு பேஸ்கட் இருக்குது, அதில் வச்சு தக்காளி வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை அதை வந்து பக்கத்தில் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த வெஜிடபிள் பேஸ்கட் இருக்குல்ல ஃப்ரிட்ஜில் வந்தது, அதில் வந்து இந்த கத்தரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாமே வந்து போட்டு வச்சது எல்லாமே அதில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரே மாதிரியே வந்துட்டு இருக்காது ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது. ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு மாதிரி நம்ம வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வாங்கி வைப்போம். அதனால் வந்து ப்ளேஸ் வந்து அப்பப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும் ஃப்ரிட்ஜில். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய திங்ஸ் பொறுத்து வந்து அந்தந்த ப்ளேஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா வந்துட்டு சம்மர் சீசன் அப்படிங்கிறனால தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். கீழே இருக்கிற ட்ரேயில் வந்துட்டு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு லெமன் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு எப்போவுமே வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து லெமன் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து லெமன் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் பண்ணலாம். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கிறப்போ வந்து தோல் வந்து வாடாது. அதே மாதிரி நம்ம எப்படி வாங்கினோமோ அதே மாதிரியே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கப்புறமா ஐஸ் வந்துட்டு போட்டு வைக்கிற ட்ரே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பழசாயிடுச்சு. அதனால் வந்து நான் அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. அதனால் அந்த எக்கு வச்சு யூஸ் பண்ணுற ட்ரே இருக்குல்ல, அதை வந்து தண்ணி ஊற்றி ஐஸு க்யூப்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதை வந்து அப்படியே ஃப்ரீசரில் வந்து வச்சுட்டேன். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.